வணக்கம் மக்களே, வெல்கம் டு தி எக்ஸ்ப்ளோரர் சேனல். நார்கண்டா வரதுக்கு முன்னாடி ராக் கார்டன், பெரிய டோம், பேர்ட் பார்க், டாய் ட்ரெயின் நிறைய பார்த்துட்டு வந்திருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் பாருங்கள், அப்போ தான் ஒரு கிளிம்ஸ் கிடைக்கும். போன வீடியோ லாஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன் நைட் பனி பொழிய ஆரம்பிச்சிருச்சுன்னு. ஆனால் அதுக்கடுத்து என்ன ஆச்சு, நாங்கள் என்னெல்லாம் பண்ணோங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சவுத் இந்தியாவில் இருக்கிற ஒருத்தராக இருந்தால் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை லைஃப் டைமில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அண்ட் அவ்வளோ ஒர்த்து மக்களே. போன வீடியோவில் சொன்ன மாதிரி லைட்டாக பனி பெய்ய ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் நம்ம எக்ஸ்ப்ளோரர் வெளியே போய் பார்த்தா சுற்றி பனி மட்டும்தான் மக்களே இருந்துச்சு. நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேசுகிறத விட இந்த வீடியோவே உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பனி ஃபுல்லாக மூடி இருக்கிற நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஹோட்டல் தான் நம்ம தங்கிட்டு இருக்க ஹோட்டல் மக்களே. பில்டிங்கே பனிக்குள்ளே மூழ்கி இருந்துச்சு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு இந்த குளிர்லையும் ஜாகிங் போயிட்டு இருக்கிறது தான் நம்மளோட ட்ரிப் லீடர் அபாஸ். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரொஃபஷனல் மக்களே. இந்த ட்ரிப் ஃபுல்லாக இவர் தான் நம்மளை சேஃபாக கைட் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லி எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாரு. அண்ட் அவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த கேப்பில் நம்ம எக்ஸ்ப்ளோரர்ஸ் இந்த அழகான டாக்ஸ் கூட விளையாடிட்டு இருந்தாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆக்சுவலி ஒரு ரோடு மக்களே. ஹைவேவோட கனெக்ட் ஆகிற ஒரு இம்பார்ட்டன்ட் ரோடுனே சொல்லலாம். ஆனால் இந்த பனிப்பொழிவுனால ஃபுல்லாக ஸ்னோனால் கவர் ஆகி யாரும் போகாமல் இருந்தாங்க. நாங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி ஃபுல்லாக செம்ம ஜாலியாக நடந்து போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் வெளியே வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் எந்த அளவுக்கு ஷாக் ஆனோமோ அதே அளவுக்கு ஷாக் அவங்க மூஞ்சிலையும் பார்க்க முடிஞ்சது. எல்லாருமே ரீல்ஸு வீடியோனை எடுத்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹா, என்னடா எல்லாமே நல்லா போகுதேன்னு பார்த்தா அதுக்குள்ளே பனி புயல் வந்துடுச்சு மக்களே. அதனால நம்ம ட்ரிப் லீடர் எல்லோரும் ரூம்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம ஒரு 1 or 2 hours ரூம்குள்ளே தான் இருந்தோம். அந்த கேப்பில் நம்ம எக்ஸ்ப்ளோரர் சும்மா இல்லாமல் எப்படி இந்த புயல் இருக்குன்றது காட்டுறதுக்காக வெளியே போனாங்க. ஸோ மழைக்காற்று மாதிரி பனிக்காற்று எந்த அளவுக்கு கொடூரமாக அடிக்கிறதுன்றதை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். பனி புயல் ஒரு வழியாக ஊஞ்ச பிறகு நாங்கள் பக்கத்தில் ஆக்டிவிட்டீஸ் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் நடந்து போக ஆரம்பித்தோம். அந்த நடந்து போகிறதே பனிக்கு நடுவில் ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருந்துச்சு மக்களே. அங்கே டியூப்பில் சறுக்கிறது, ஸ்கீயிங் மாதிரியான நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத இப்போது நீங்கள் வீடியோவில் பாருங்கள். டியூப்ல சறுக்கிறது செம்மையாக இருந்துச்சு. பட்
ஸ்கீயிங்க்கு ட்ரெயினர்ஸ் இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு மக்களே. ஆனால் அங்கே இருக்கிற ட்ரெயினர்ஸ்லாம் அப்படியே பறந்து போகிறத பார்க்கும்போது நமக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. பட் நம்ம ஸ்கீயிங் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது எந்த அளவுக்கு கஷ்டம்னு. பட் கண்டிப்பாக ஒரு ட்ரை கொடுங்க. இது போக ஜிப்லைனும் செம்மையாக இருந்துச்சு. பனிக்கு மேலே அந்த மலைக்கு நடுவில் பயங்கரமான வியூவோட ஒரு ஜிப்லைன். ஸோ அதுவுமே வேறு லெவலில் எல்லா வியூஸையும் பார்க்க முடிஞ்சு. இதெல்லாம் விளையாடி முடித்த நாங்கள் டயர்ட் ஆகிட்டனால டப்புன்னு ஒரு மோமோ பிரேக் எடுத்தோம். ஆனால் நம்ம எக்ஸ்ப்ளோரர் எங்கே போனாலும் அந்த சிப்ஸுக்கும் எனக்கும் இருக்கிற லிங்க் முடியாதுங்கிற மாதிரி அங்கேயும் சிப்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். மறுபடியும் பனிப்புயல் வர மாதிரி இருந்த காரணத்தினால ஹோட்டலுக்கு நாங்கள் திரும்ப போனோம். அதுக்கப்புறம் நடந்த கூத்தெல்லாம் நீங்களே வீடியோவில் பாருங்கள். டான்ஸு பார்ட்டி கேம்ப் ஃபயர்னு என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் நல்ல சுட சுட சோறு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாளை நாங்கள் முடித்தோம். இந்த மாதிரி கரெக்டாக ஸ்னோ பெய்கிற டைமுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சாலோ இல்லை இந்த பேக்கேஜை புக் பண்ணணும்னு நினச்சாலோ நீங்கள் லவ்லி ட்ரெயில்ஸை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோலையும் இப்போ வரும். அடுத்த எபிசோடில் நம்ம ஸ்னோக்கு நடுவில் மலை மேலே நம்ம ட்ரெக்கிங் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோவை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சா மறக்காமல் ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு இது. ஆமா, என்ன ஏன் இந்த மாதிரி